அனைவருக்கும் வணக்கங்க. நீங்கள் இன்றைக்கி பார்க்கறது என்னென்னா பட்டுப்புழு வளர்ப்பு. ஒரு அரை ஏக்கரை காடு உங்களுக்கு இருந்தால் போதும். ஒரு 10க்கு 10 ரூம் இருந்தால் மட்டும் போதுங்க. மாதம் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 25,000லேருந்து ஒரு 20,000 வரைக்கும் சம்பாதிக்கலாம். 20 to 25 வரைக்கும் குறைஞ்சபட்சம் சம்பாதிக்கலாம். நீங்கள் ஒரு கம்பெனிக்கு போனாலும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா கம்மியாக தான் சம்பாதிப்பீங்க. நீங்கள் பெண்களெல்லாம் வீட்டில் இருக்கிற டைமில் இது மாதிரி பட்டுப்புழு வளர்க்குறது மூலிமா உங்களுக்கு மாதம் ஒரு 25,000 குறைஞ்சபட்சம் உங்களுக்கு வந்து ஒரு 25,000 சம்பாதிக்க முடியும். ஒரு 10க்கு 10 ரூம் மட்டும் இருந்தால் போதுங்க. ஒரு அரை ஏக்கரா வந்து மல்பெரி போடணும். இது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இன்கம்மாக வந்து பயன்படுத்துகிறாங்க. வீட்டில் இருக்கிற பெண்களை வந்து நீங்கள் வந்து வளர்க்கலாங்க. இது பட்டுப்புழு பார்த்திங்கன்னா அதிகமான வருமானம் தருதுங்க. மாதம் ஒரு 25,000. உங்களுக்கு அதிகமாக வேலை இருக்காது. மாதத்தில் ஒரு 4 நாள் மட்டும் வேலை அதிகமாக இருக்கும். மீதி 25 நாளும் உங்கள் சும்மா தான் இருப்பீங்க. நன்றி, வணக்கம். பட்டுப்புழு வளர்க்க வேண்டும். நன்றி.